ஹாய், ஹவ் டு ஸ்டோர் ப்ளூபெரிஸ் அண்ட் ஸ்ட்ராபெரிஸ் அப்படின்னு எனக்கு ஒரு கமெண்ட் வந்தது. அதுக்கான ஷார்ட்ஸ் தான் இது. ஃபர்ஸ்ட் ப்ளூபெரிஸ் அண்ட் ஸ்ட்ராபெரிஸில் கொஞ்சமாக பேக்கிங் சோடா போட்டு வாட்டர் ஊற்றி நல்லா சோக் பண்ணிவிடுங்க ஜஸ்ட் ஃபார் ஃபியூ மினிட்ஸ். அதுக்கப்புறம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ட்ரைன் பண்ணிவிட்டு பேட்ரை பண்ணிக்கோங்க. வெட்டாக இருந்தால் ஸ்பாயில் ஆகிடும். இது ஸ்டோர் பண்ணுறதுக்கு 2 ways இருக்குது. ஃபர்ஸ்ட் ஒரு பாக்ஸில் டிஷ்யூ வச்சுட்டு இந்த பெரிஸ்லாம் சிங்கிள் லேயராக வச்சுக்கோங்க. வச்சுட்டு லிட்டை ரொம்ப ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணாமல் ஏர் சர்க்குலேஷன் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஆர் ஃபார் அ லாங்கர் பீரியடுக்கு வேணும்னா நீங்கள் ஃப்ரீசரில் போட்டு ஃப்ரீஸ் பண்ணி வச்சுக்கலாம். Bye.